அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஸ்வராஜ் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைக்குள்ள பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தாங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 46 M2459 அப்படிங்கிற நம்பர் தாங்க. வண்டி 2011 மாடல் வண்டிங்க. இதனோட மற்ற விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனலாக ஓனர் என்ன ரேட் கேட்குறாருன்னா 3,70,000 ரூபாய் சொல்கிறாருங்க. 3,70,000 ரூபாய் சொல்கிறாருங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று குறைத்து தர வாய்ப்பு இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. ஃபுல் டீட்டெயில் அட்ரஸ் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து டிராக்டரோட கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுதுங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.